and welcome back to my channel. இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போறோம். என்னன்னா நிறைய குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுப்போம். என்னன்னா க்ளே இருக்கும். அதுக்கு அச்சு வைக்கிறதுக்கு மோட்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்கெட்டை நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுப்போம். அவங்க அந்த களிமண்ணை நல்லா ஷேப்பெல்லாம் உருட்டி உருட்டி விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு செஞ்சு பார்க்க போகிறோம். வீட்டிலே ஹோம்மேடாக கெமிக்கல் ஃப்ரீயாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத வச்சு தான் நம்ம இப்போ இன்றைக்கி வேணும் அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் தான் அதுக்கு ஆகும். நம்ம 10 மினிட்ஸில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம வெளியில் போய் அவ்வளோ காசு கொடுத்து கெமிக்கலில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதில் நம்ம இப்படி கூட ட்ரை பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சு. அது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் அதே அளவு 1/4 கப் உப்பு எடுத்திருக்கேன். இது நான் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு 2-3 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் அதை யூஸ் பண்ண முடியும். ஒரு 1/2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் என் பையனுக்கு 1 வயசு தான் ஆகுது. ஸோ அவனுக்கு கொடுக்க முடியாது, வாயில் வச்சுருவான். ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறதுக்காக கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு சொல்லி காட்டிகிட்ருக்கேன். இது நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி அந்த பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்திக்கு எப்படி நீங்கள் பிசைவீங்களோ அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே க்ளே மாதிரி ஆயிரும். பார்த்தாலே தெரியும், நல்லா அமுங்கும். நம்ம இப்போ கொடுக்குற ஷேப் எல்லாமே கரெக்டாக வர மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம கலர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் இருக்க கேசரி பவுடர் கொடுக்குறேன். பார்த்திங்களா, கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. நீங்கள் எந்த ஃபுட் கலர் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி பார்ட்டாக பிரிச்சுட்டு எந்த ஃபுட் கலர் வேணுமோ அந்த ஃபுட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன பிளாஸ்டிக் கவரில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. கிளிப் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அது காயாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் கெமிக்கல் ஃப்ரீயான ஒரு க்ளே டவ் செஞ்சு கொடுங்க. இன்னும் வேறு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை நெக்ஸ்ட் டைம் பார்க்குறேன். Until then, bye. Thanks for watching. Keep supporting us. Like, share and subscribe to our channel. Thank you.